மழைனா அடிச்சு நவுத்திட்டு இருக்கு. வீட்ல பாப்பா தம்பிக்கு கோல்டு காஃபு அப்படின்னு ஒரே கவலையா இருக்கீங்களா? உங்களுக்கான சூப்பரான ஹோம் ரெமிடியோட தான் இன்னைக்கு வந்திருக்கேன். எப்படி செய்றதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. 2 கார்லிக், 2 ஸ்பூன் ஓமம் எடுத்து அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது பிளாக் ஆகுற வரையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறதையும் கொட்டி ஒரு பாட்டில் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓமம்ல எக்கச்சக்கமான எதிர்ப்பு சக்தி இருக்கனால பேபிக்கு ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெடி பண்ண பாட்டில் நம்ம பேபிஸ் தூங்குறாங்க அதுக்கு பக்கத்துலேயோ ஒரு அவங்க பெட்டுக்கு அடியிலையோ அவங்க ஸ்மெல் பண்ணுற மாதிரி வச்சு விட்டுறணும். அப்படி பண்ணுறதுனால அவங்க ஸ்மெல் பண்ணுறப்ப அவங்களுக்கு இருக்க நெஞ்சு சளி இது எல்லாமே கரைஞ்சி ஓடி போயிடும். என்னுடைய பேபி எத்தனை மந்த்துன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு 6 நடந்துட்டுருக்கு.